அப்படிலாம் அந்த சிறியானங்க பெரியானங்க செடியெல்லாம் ஒன்றும் வேலைக்கு மருந்து அதிகபட்சம் இது அடங்கிறது ஃபினாயிலுக்கு தான் இருக்கும். ஒரு 3 நாளைக்கு ஒரு முறை ஃபினாயில் இருக்கும். காப்பாளிக் ஆசிடுன்னு அது ஃபினாயில் கலந்தது தான். நண்பர்களுக்கு வணக்கம். இது வந்து காரனோடையிலேருந்து திருமதி மாலா அப்படிங்கிறவங்க அழைக்கிறாங்க. வீட்டுக்குள்ளே வாஷிங் மிஷினுக்குள்ளே ஒரு பாம்பு போயிடுச்சுன்னு சொல்லி அந்த மீட்புக்காக தான் இப்போ குழுவோடு அங்கே போய்கிட்டு இருக்கிறோம். இது கடையில போயிடுச்சியா, அதுக்கப்புறம் நாங்க குளத்தை வச்சு தந்து பாருங்க, அந்த எண்டுல வந்துச்சு. அதுக்கப்புறம் மறுபடியும் டேட் திரும்பிச்சு. அதோட இந்த இடத்த விட்டு நான் அது இவ்வளோ சைஸ் தான் இருக்கும், குட்டி தான் நினைக்கிறேன். ஆனா இங்க இருந்து இப்படி போயிடுச்சு. நான் தான் உங்ககிட்ட குட்டி குட்டின்னு சொல்லிட்டு இருந்தேன். இது டாப் ஓப்பனா? ஓப்பன் தான். இந்த மட்டும் ஐட்டில் போட்டு அது எல்லாத்தையும் வச்சிருக்கேன். இந்த வாஷிங் மிஷினுக்குள்ளே போனது ஒரு சின்ன பாம்புன்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த பாம்பு என்ன பாம்புன்னு அவங்களால சரியாக சொல்ல முடியல. பாம்பு போனதை பார்த்துருக்காங்க, அதை வெளியே எடுக்கணும்னு சொல்லி ஏதோ தொடப்பத்தெல்லாம் வச்சு தள்ளியிருக்கிறாங்க. பாம்பு அவங்க கைக்கு கிடைக்கல. இப்போது நாம் தேடுறோம். இது சின்ன பாம்புன்னு சொன்னதால் நமக்கு நிறைய சிக்கல் இருக்குது. என்னென்னா அந்த வீட்டில் அங்கேருந்து நழுவி போயிடுச்சுன்னா அடுத்து அதை தேடுறது வந்து பெரிய வேலையாக இருக்கும். பெரிய பாம்பாக இருந்தால் நம்ம கையாளுவதற்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். சின்ன பாம்புன்னும் போது தவறி உள்ளே போயிட்டால் அதை நம்ம தேடுவது வந்து பெருமணி ஆகிடும். தெரியாது சார், அது நான் பார்த்துக்கிட்டே இருக்கிறது அப்படியே இப்பதான் பேசிட்டு இருந்தாங்க. போட்டுருந்தாங்க வாஷிங் மிஷின். கேஸ் போடுறேன். எல்லாம் மழை வீசுறாங்க. நல்ல பாம்பா நல்ல பாம்பு போலாம். உள்ள போதும் இல்ல மிஷின்ல அதுதான் பாட்டு இருந்து வரலையான்னு கேட்டோம். வாடா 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 போலாம். இதுக்கு அதே பெரிய பாம்பு விஷம் தான் இருக்கும். போலாம் இருமா போலாம் இரு. டப்பா ஏதாவது சின்ன பிளாஸ்டிக் பெரிய பாம்புக்கு என்ன விஷயம் இருக்கோ அதே ஒரு விஷயம்.
நல்லா இந்த பெட்ரூம் போயிருக்கு கிடையாது, நான் பார்த்துட்டு இருக்காங்க. சம்பளம் முடிச்சது இதே சைஸ் இதே மாதிரி போடணும். படம் கொஞ்சம் கீழே இருக்கு. அட்டை பேப்பர் நான் வச்சுட்டுமா இல்லை இல்லை சரி வந்து பாம்புமா இன்னும் வந்துச்சுமா, நல்ல பாம்பு. அதான் சாப்பிட்டு குழந்தைங்க வச்சு இருக்கோம் சார். நாங்க வெளியே போயிட்டாங்க பசங்க. சின்ன பாம்பு எங்க நோயாலும் தெரியாது, பெரிய பாம்புக்கு அதே வருஷம் தான் இருக்கும். குழந்தைங்க வேற வச்சுட்டு இருக்கோங்களா, இன்னைக்கு வெளியே போயிட்டாங்க பிள்ளைங்க. அப்படிலாம் அந்த சிறியானங்க பெரியானங்க செடியெல்லாம் ஒன்றும் வேலைக்கு அதிகபட்சம் இது அடங்கிறது ஃபினாயிலுக்கு தான் இருக்கும். ஒரு 3 நாளைக்கு ஒரு முறை ஃபினாயில் இருக்கும். கார்பாலிக் ஆசிடுன்னு வாங்காது, ஃபினாயில் கலந்தது தான். சரிங்களா? வேறு பூண்டு அரைச்சி போடுறது, உப்பு போடுறது எல்லாம் ஒன்றுமே வேலைக்கு ஆகுது. ஃபினாயில் ஒரு 3 நாளைக்கு ஒரு முறை.